Hello friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு இருக்க இடம் பாத்தீங்கன்னா கூர்க்ல இதான் ஃபர்ஸ்ட் லொகேஷன். Treebo Allaranda Homestay அப்படின்ற ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே ஒரு நாள் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இந்த பிளேஸே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் உள்ளே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இங்கே ரோடெல்லாம் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். வர்றது கொஞ்சம் ரொம்ப இந்த ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்காது. பட் இந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் ரோடெல்லாம் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃபஸ்ட்டு செகண்ட் கியர் லோ கியரில் வச்சு வந்துடலாம். சரி, அப்படியே நம்ம வந்து உள்ளே போகிறோம். ஓகே, இங்கே ஸ்டே பண்ணியிருக்க பையன். ஸோ இந்த பையனுக்கு நிறையா இந்த ஏரியாவை பற்றி தெரிஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டியோட ஓனர் பையன் தான் இவங்க வந்து பூர்வீகமாக இங்கே ஸ்டே பண்ணுறாங்க, பூர்வீகமாக இருக்காங்க. இவங்க பூர்வீக மக்கள் இவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கு. இந்த ஏரியா பேர் வந்து மடிக்கேரி. ஓகே, கூர்குன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. கூர்க் வந்து பிரிட்டிஷ்காரங்க வச்ச பேர். மடிக்கேரி அப்படின்றது தான் இங்கே இந்த ஊர் பேர். இதுதான் கேபிட்டல் ஆஃப் கூர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மெயின் பிளேஸு. மோஸ்ட்லி இதுதான் ஒரே ஹில் ஸ்டேஷன். மிச்ச கூர்குன்னு சொல்லிட்டு கீழெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஹில் ஸ்டேஷன் இல்லை. ஸோ இதுதான் மெயின் ஹில் ஸ்டேஷன். ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கூர்க் வந்து ஸ்காட்லாண்ட் ஆஃப் இந்தியா. ஸோ இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கூர்க் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி எஸ்டேட். காஃபி தான் இங்கே ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த எஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வரும்போதே அப்படியே காஃபி தோட்டம் தான் உள்ளே இருக்கும். அதே பார்த்திங்கன்னா இதெல்லாம் காஃபி தான். இவங்களே வந்து இவங்க காஃபி பீன்ஸை வளர்த்து இவங்க வந்து வெளியில் கொடுத்து காசாக்குறாங்க. ஸோ இவங்ககிட்ட வாங்குற காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷு, இவங்க தோட்டத்துலேயே விளைஞ்ச காஃபி அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெஷ் காஃபினா ஃப்ரெஷ் காஃபி. யூ செல்லிங் டு விச் கம்பெனி? ஐ ஹோப் your mom give to the mill. You give to the mill. Okay. They grind it and they sell. Okay. They'll give the money. I don't know which brand. It will distribute to many brands. Many brand. Okay. So இது ஃபுல்லாகவே காஃபி தோட்டம் தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே ஒரு மிளகு செடி வேறு இருக்குது. ஃபுல்லாக காஃபி லேண்ட் தான். நல்லா இருக்குல்ல, பியூட்டிஃபுல்லான பிளேஸு. நீங்கள் இங்கே இந்த இடம் உள்ளே வரும்போதே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே இங்கே அப்படியே உள்ளே டவுன் வரும். டவுன் வந்து இப்படி போகிற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் மண் ரோடு ஸ்டார்ட் ஆகிடும். சரி, Madikeri, what are all famous in Madikeri? You get to see Raja's seat, Raja's tomb. Okay, what is the name for the Madikeri? Madikeri means what? This fogland. Madikeri means fogland. Yeah. Okay, உங்களுக்கு ஃபாக்னா என்னன்னு தெரியும்ல? ஃபாக்னா பனி. பனி படர்ந்த இடம் தான் மடிக்கேரி அப்படின்னு அவங்களோட லோக்கல் லாங்குவேஜில் சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த இடத்துக்கு பேர் வந்து தமிழில் கொடகு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பேசுகிற லாங்குவேஜ் வந்து கொடகு, கொடவா. ஓகே, அண்ட் திஸ் பிளேஸ் இஸ் ஆக்சுவலி கொடகு. யூ கால் எஸ் கொடகு. எல்லாமே கொஞ்சம் அந்த தமிழோட அந்த இது இருக்குது. ஓகே, சரி. கொடவா டெல் சம்திங் இன் கொடவா. Okay, just give me a sentence to tell. Say, how are you in Kodawa? நீ என்ன நூலியா? Somewhat mixed like a Kannada, va? Yeah. Mixed Kannada. From every language. It's mixed from Hindi, Tamil, Malayalam, Kannada, and yeah. Okay. It's mixed from every language. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல, இந்த சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எல்லாம் கலந்தது தான் கொடவா அப்படின்ற அந்த லாங்குவேஜ். ஓகே, இங்கே பார்த்தீங்களா பைனாப்பிள், ஃப்ரெஷ் பைனாப்பிள். This like is, okay. No, this. What? You use it in biryani leaf.
ஏய் பிரியாணி லீஃப் ஓகே இங்க பாத்தீங்களா பிரியாணில ஒரு bay leaf. பிரியாணி லீஃப் பாத்துட்டீங்களா இங்க பாருங்க பிரியாணி லீஃப் We'll get dried ones na. We'll keep it. ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த காய வச்சு கொடுக்குறது ஸ்பைசஸ்ல ஒன் ஆஃப் த மெயின் ஸ்பைசஸ் இதுதான். I'll show you the long ones. Come on. Touch me now. Let's go back. I'll show you afterwards my spices. I'll show you this. ஆமா இவங்க தான் ஓனர் அம்மா. கீழே பார்த்து குடிஞ்சோம். இது உங்களோட தோட்டம் பாருங்க சுத்திலும் தோட்டம் வச்சிருக்காங்க. இந்த பூ பாருங்களேன் வித்தியாசமா இருக்கு. என்னன்னு நல்ல ஸ்மெல் கூட இருக்குங்க. பா செம ஸ்மெல்லு. This is a hybrid of a fruit, okay? It's called. Hey, what does this tree mean? There's no ripe ones. What to do? இது ஏதோ ஒரு மரம் வளர்த்து வச்சிருக்காங்க ஏதோ சொல்றோம். It is not itself clean. ஏய் காஃபி ஐமன் காஃபியா? See here, this is my pond. What tree it is? It's I don't know. In English. In our language. This is mango tree, ah? No. You know rambutan? Rambutan, I don't know. Rambutan. It's like a lychee. Lychee. Like virus. Okay. Lychee tree you are having, eh? Yeah. That is lychee. Rambutan. You know rambutan? It's just I like know lychee. It's just like lychee. Okay. But it has the outlying part like virus. இது பைனாப்பிள். அங்க காமிச்சல அதேதான். நிறைய இங்க பைனாப்பிள் செடி உங்களால பார்க்க முடியும். Oh, this is a pond. Pond. It's not clear. Okay. நானே வைக்கிறேன். What? Insect fall down. It's actually dangerous. It didn't fall in my head. See it? Where? Here. Oh. That one. If it touches to me. I was going to be scratching my head now. ஐயோ உள்ள ஒரு பூச்சை காமிச்சா படு பயங்கரமான பூச்சா இருக்கு. உள்ள பிடிச்சிட்டு இருக்கா அது மரத்து மேல இருக்க போல இருக்கு அந்த பூச்செல்லாம். அது வேற அந்த பூச்சி அரிக்குமா உடம்புல பட்டா. விஷ பூச்சா. டேய் விஷ பூச்சி இருக்குடா. வா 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 விஷ பூச்செல்லாம் இருக்கான் வா. ஒரு வாட்டர் டேங்க் இருக்கு. ஸ்காட்லாண்ட் சொன்னதுக்கப்புறம் பசு மாடெல்லாம் காமிக்கலன்னா எப்படி? பாருங்க பசு மாடெல்லாம் வாக்கிங் போயிட்டுங்க. இது எரும மாடு கூட வாக்கிங் போகுது. சரி இப்போ நம்ம வந்து ரூம் டூர் பார்த்துருவோம். நம்ம வந்து இந்த ரூமில் தான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். பார்ப்போமா? என்ட்ரன்ஸே பாருங்க இப்படி இருக்குங்க. இது நம்ம பழைய திண்ணை மாதிரி இருக்கும். ஈவினிங்கில் நீங்கள் வந்து இங்கே உட்காந்துட்டு கேம்ஸ் விளையாடலாம், காஃபி குடிக்கலாம். திண்ணை மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் செட்டப் மாதிரி 2 தூண் வச்சுருக்காங்க. இந்த செட்டப்பே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய அந்த கேரளா டைப் செட்டப் மாதிரி தான் இருக்கும். ஒரு ஓட்டு வீடு 2 தூண் அந்த மாதிரி தான் செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி தான் இருக்கும், அங்கேயும் அந்த மாதிரி தான் இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் நல்லா டிசைன்டாக இருக்குது. இங்கே வந்து கேன்டீனு. சரி நம்ம இது உள்ளே வருவோம். உள்ளே பாருங்கள், நம்ம கோயிலில் வரும்போது நம்ம கும்பிட்டுட்டு போவோம்ல, ஸோ அந்த மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம சவுத் இண்டியன் ட்ரெடிஷன் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே ஒரு ரூமு, இங்கே ஒரு ரூம். இந்த இடத்துக்குள்ளே ரூமுக்குள்ளே என்ட்ரா வரும். உள்ளே வரும்போதே அப்படியே நீல கலராக இருக்கா, நீல கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அங்கே அந்த கோபுரம் மாதிரி பார்த்தோம்ல, அது சீலிங்லேயும் உங்களுக்கு தெரியும். சீலிங்லேயும் உங்களுக்கு வந்து அந்த எலிவேட்டட் போர்ஷன் உங்களுக்கு தெரியும். சென்டரில் ஃபேன் ஓடுது.
ஃபேன் மோஸ்ட்லி தேவைப்படாது, பட் லைட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு ப்ளக் பாயிண்ட்டு, அப்புறம் இங்கே திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். சுற்றியில் ஒரு டிவி ஒன்று இருக்குது. இதோட ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டபுள் காட் பெட்டு உங்களுக்கு வருது. நல்ல பெரிய பெட்டு தான் உங்களுக்கு வருது. தாராளமாக ஒரு 4 பேர் வரைக்கும் கூட அவங்களால படுத்துக்க முடியும். ஒரு 2 ஃபேமிலியாக ஒரு 2 கிட்டோட வந்தால் கூட நல்லா தாராளமாக படுத்துக்க முடியும். அப்படியே இங்கே வந்து உங்களுக்கு ஒரு விண்டோ வருது. அதுக்கப்புறம் சின்ன ரூமாக இருந்தாலும் ஓகே, கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வரும். ஸோ இங்கே ரெஸ்ட் ரூம் வரும். சின்ன ரெஸ்ட் ரூம் தான். உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேனோட கொடுத்துருக்காங்க. ஹாட் வாட்டரும் வருது. அது ஓப்பன் பண்ணிங்கன்னா ஹாட் வாட்டர் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கான லிக்யூடு எல்லாமே வச்சுருக்காங்க. ஹேண்ட் வாஷ் லிக்யூடு. அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு சோப்பு, குளிக்கிறதுக்கான சோப்பு எல்லாமே இருக்குது. ஹேங்கரோடு இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு சின்ன ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி நீங்கள் கொண்டு வந்த லக்கேஜ் எல்லாம் இங்கே வச்சுக்கலாம். நீங்கள் அங்கே மெயினில் இருக்காங்கன்னா அது இல்லாமல் இங்கே ஏதாச்சும் திங்ஸ் வச்சுக்கணுன்னாலும் இங்கே ஒரு கபோர்ட் மாதிரி ஒரு செட்டப் ஒன்று கொடுத்துருக்காங்க. வித் ட்ராயரோட கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு சின்ன ரூம் தான். உங்களுக்கு இதோட ரேட் சொல்லவே இல்லைல்ல. உங்களுக்கு 1400 rupees 1400 rupeesக்கு உங்களுக்கு ஒரு டீசெண்டான ஒரு ரூமு. ஐ திங்க் எங்ககிட்ட டீலக்ஸ் ரூம் கூட இருக்குது. அது இதோட கொஞ்சம் பெரிய ரூமுன்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த சைடில் இருக்குது. ஸோ நான் கேட்டிருக்கேன், கொடுத்தாங்கன்னா நம்ம அதையும் போய் பார்ப்போம். அது என்ன இது ஓப்பன்? சாம்பார். ஓகே. இட்லி சட்னி சாம்பார். தோசை வெள்ளை தோசை. ஓ, நீர் தோசை புதுசாக இருக்குல்ல. நீர் தோசை. நீர் தோசை வெள்ளை கலர் நீர் தோசை. இட்லி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கூர்க் சாம்பார் எப்படி? கொஞ்சம் என்ன சாம்பார் இருக்கும்? கூர்க் சாம்பார் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சாப்பிடலாமா? கூர்க் சாம்பார் ப்ளீஸ். ஆத்தியாக கூர்க் சாம்பார் எப்படின்னு? என்ன பெங்களூர் பண்ணா? ஓகே. இனிப்பாக இருக்குதா? பனானாவில் பண்ணா? ஸோ நல்ல ஒரு கிரவுண்ட் இருக்கிறதுனால மக்கள் நல்லா விளையாண்டு மகிழ்றாங்க. நல்லா விளையாட முடியும். நல்லா இங்கே மட்டும் இல்லை, பேக் சைடு கூட நல்லா பெரிய கிரவுண்ட் இருக்குது. இப்போயே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த சைடு கொஞ்சம் நாங்கள் ஷேடில் தான் விளையாண்டுட்டு இருக்கோம். கூர்க்கில் ஒரு 10-11 மணிக்கெலாம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இடம் வந்து கொஞ்சம் பெரிய ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஆனால் சொன்ன வரைக்கும் இப்போ நம்ம ரூம் காமிச்சோம்ல, அந்த ரூமோட இது கொஞ்சம் பெரிய ரூம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த லுக்கு தான் நீங்கள் புக் பண்ணும்போது பார்ப்பீங்க. ஸோ என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம். ஒரு ஆத்தென்டிக் ஸ்டைலில் ஒரு வுட்டன் ஹவுஸ் மாதிரி இருக்குது. உள்ளே போகிறோம். உள்ளே போனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு டைனிங் ரூம் இருக்குது. டைனிங் ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ரூம் என்ன ஸ்பெஷாலிட்டினா, உங்களுக்கு இங்கே ஒரு ஹால் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஹாலில் நீங்கள் ஒரு திவான் ஒன்று போட்டிருக்காங்க. திவானில் ஜாலியாக படுத்து தூங்குறதுனா தூங்கலாம். இங்கே ஒரு சேர் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இங்கே காஃபி குடிக்கிறதுனா ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும்.
உள்ளே கிட்டத்தட்ட நிறைய கம்பார்ட்மெண்ட் இருக்குது, என்னென்ன அப்படின்றத நான் காமிக்கிறேன். இங்கேயும் உங்களுக்கு ஒரு கோபுரம் ஸ்டைல் இருக்கா, இங்கே இது ஒரு ஓட்டு வீடு மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஓட்டு வீடு எப்படி இருக்கும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்ல. பாருங்கள் அந்த சீலிங்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு கிளாசிக் லுக் கொடுக்கும். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா 2 ஆர்ச் வருது. 2 ஆர்ச் வந்து 2 ரூமுக்கு போகிறதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆர்ச்சுக்குள்ளே போவோம். இங்கே பாருங்களேன், அப்பா எவ்வளோ பெரிய ரூமு. எவ்வளோ பெரிய ரூம் பாருங்க. இங்கே ஒருத்தர் படுத்துக்கலாம், இங்கே ஒரு 2 பேர் படுத்துக்கலாம், அங்கே ஒருத்தர் படுத்துக்கலாம், இங்கே ஒரு 2 சோஃபா, 3 சோஃபாவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய வீடு அளவுக்கு இங்கே பெரிய இடம் இருக்குது. எவ்வளோ பெரிய இடம் பார்த்தீங்களா? இங்கே ஓப்பன் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன காற்று கூட வரும். 2 ஜன்னல் இருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது, இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. நல்ல பெரிய ஸ்பேஷியஸான இடம். ப்ராப்பர்ட்டி பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இந்த ரூம் மட்டும் எவ்வளோ கொஞ்சம் நல்லா இருக்கும், படுத்துக்கிறதுக்கும் நல்லா இருக்குமா? சரி, இதுவே எவ்வளோ பெருசு இருக்குன்னா ரெஸ்ட் ரூம் சொல்லவே தேவையில்லை. நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அப்பா எவ்வளோ பெரிய ரெஸ்ட் ரூம் பாருங்க, நல்லா பெரிய ரெஸ்ட் ரூம். கண்டிப்பாக இந்த இடம் வந்து நீங்கள் குரூப்பாக இப்போ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு வரீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்பேஸை பற்றி கவலையே பட வேணாம். இது ஒரு தனி வீடு, ஒரு பெரிய வீடுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு இது இந்த பெரிய ஒரு ஹாலு, பெரிய ஒரு ரூமு. இங்கே ஒரு 3 பேர் படுத்துக்கலாம். இங்கே ஒரு பெரிய ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய ரூம் பாருங்களேன். சரி, ரூம் உங்களால் பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் கூட படுக்கலாம். பட் 3 பேர் தாராளமாக படுக்கலாம். நெக்ஸ்ட் செகண்ட் ஆர்ச். இப்போ தேர்ட் ஆர்ச்க்குள்ள போறோம். ஆமா, இப்போ இது வந்து தேர்ட் ரூம். ஏற்கனவே 2 ரூம் பார்த்துட்டோம். இந்த சைடில் 2 ரூம் பார்த்தோம். இப்போ நம்ம வந்து 3ஆவது ரூமில் இருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் ரூமில் பார்த்த மாதிரி இந்த ரூமும் வந்து ரொம்ப பெரிய ரூம் நான் சொல்லலாம். உங்களுக்கு மேலே அந்த ஓட்டு வீடோட அந்த ஸ்ட்ரக்சர் தெரியுது. 2 ஜன்னல், சென்டரில் ஒரு பெட்டு, சைடில் ஒரு பெட்டு, அதேமாதிரி இங்கே ஒரு சோஃபா இருக்குது, அதேமாரி அங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு ஃபேன் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு பீரோ இருக்குது, ஒரு டிவி இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஸ்பேஷியஸான இடம்னே சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸான இடம் தெரியுதுங்களா? நீங்கள் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா, ஒரு 10 பேர் சேர்ந்த ஒரு ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா தாராளமாக இங்கே வரலாம். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு 3 பேர் ஃபேமிலி கண்டிப்பாக ஸ்டே பண்ணலாம். 3 பேர் ஃபேமிலிக்கு மேலேயே நம்ம ஸ்டே பண்ண முடியும். அந்த மாதிரி நீங்கள் குரூப்பாக நீங்கள் ஒரே இடத்துல ஸ்டே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் ஸ்டே சூப்பராக இருக்கும். இங்கே ஹால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஹால்னு. ஹால், அப்புறம் நீங்கள் ஒன்றா டைனிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உள்ளேயே உங்களுக்கு டைனிங் இருக்குது. ஸோ இது ஒரு வீடு செட்டப்பில் அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு இன்வெர்ட்டர் இருக்குது. இதை நான் காஃபி டேபிள்னு நினச்சேன், இங்கே இன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால தான் இது ஹோம் ஸ்டேன்னு வச்சுருக்காங்க. இதோட பட்ஜெட் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் அங்கே ஒரு ரூம் ஸ்டே பண்ணது வந்து 1400 ருபீஸ் நான் அகோடாவில் புக் பண்ணேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஸோ எப்படி இந்த ரூம்ஸ் எல்லாம் உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு 3000 6000க்கு இது வந்து குரூப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஆப்ஷன்னே சொல்லலாம். கூர்கில் மிச்ச ஏரியாலாம் போனீங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. இது கொஞ்சம் மடிக்கேரியில் தான் இதுவும் இருக்குது, பட் கொஞ்சம் உள்ள இன்டீரியரில் இருக்கும். லொக்கேஷனே வந்து உங்களுக்கு நல்ல மரம் செடி கொடியெல்லாம் இருக்கிற ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸாக இருக்கும். ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஐ ஹோப் இந்த வீடியோவில் நான் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். சப்போஸ் இந்த கூர்கில் இந்த ஹோம் ஸ்டே நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு புக் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா சரௌண்டிங்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நான் ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கிறதுல காலையிலேருந்து ஃபுல்லாக சுற்றி உங்களுக்காக நான் காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு வீடியோ என்ஜாய் பண்ணிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு அப்புறம் புக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் திவாகர் ராஜன் அண்ட் பாலாத்யா பாய் சார் சொல்லிட்டார்ல. கண்டிப்பாக எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பை. பாய்.